பெப்பர் சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ½ kg சிக்கன் வித் போன், இது 1½ டேபிள்ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1½ டீஸ்பூன் பெப்பர், இது பெப்பர் பவுடர், அப்புறம் 1 டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், கொத்தமல்லி பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஆனியன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், 1 டேபிள்ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அது கொஞ்சமாக கறி லீவ்ஸ், ஒரு 3 to 4 க்ரீன் சில்லி ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி கோகோனட் ஆயிலில் சமைக்கலாம், அதனால் நான் கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். இது சால்ட். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க, அதில் சிக்கன் பீசஸ் போட்டுடலாம். இதுலேயே மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். நம்ம எடுத்து வச்சதுலேருந்து 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன், ½ டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதெல்லாமே நம்ம ஒன் விசில் விட போகிறோம் குக்கரில் போட்டு. பிகினர்ஸாக இருந்தால் சிக்கன் வெந்திருக்கான்னு டவுட்டாகவே இருக்கும். அதனால் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்கன்னா சிக்கன் நல்லா கரெக்டாக வெந்து சாஃப்டாக இருக்கும். இதிலே நான் ஒரு 1/4 டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டுருங்க. ஒரு விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிடணும். பேன் சூடு பண்ணிக்கோங்க. அதில் 2 டேபிள்ஸ்பூன் ஆயில் போடுறேன். கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கோகோனட் ஆயில் ட்ரை பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு பிடிக்கும். அது ஹெல்த்தி கூட. ஆயில் சூடாகட்டும். சூடானதும் 2 ஆனியன்ஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். கறி லீவ்ஸ், க்ரீன் சில்லிஸ் 3மே ஆட் பண்ணிடலாம். ஆனியன் நல்லா சொட்டை பண்ணிக்கோங்க, கலர் சேஞ்ச் ஆகணும். கூடவே சால்ட் இதுக்கெல்லாம் தேவையான போட்டுக்கோங்க. பாக்கி இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் ஆட் பண்ணிட்டேன். ஆனியன் சாட்டே ஆயிடுச்சு. ஆனியனும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் குக் ஆகிடுச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சதுலேருந்து மறுபடியும் 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் போடுறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் கொரியாண்டர் பவுடர் ஆட் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. பெப்பர் பாதி போட்டால் போதும், பாதி லாஸ்ட் போட்டுடலாம். சிக்கன் ப்ரெஷர் குக் பண்ணது 1 விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது. சிக்கன் அந்த மசாலா குக் ஆகிட்டு இருந்ததில் அதில் ஆட் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆகட்டும். அது 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மசாலாஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். சிக்கன் கரெக்டாக வெந்திருக்கும். மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ் லிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தேன். பாருங்கள், அந்த ஆயில் எல்லாம் செப்ரேட் ஆகிடுச்சு. நம்ம பாக்கி எடுத்து வச்சுருந்த பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம், பெப்பர் பவுடர். நீங்கள் எல்லாமே ஸ்லோ குக் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஹை ஃப்ளேமில் இருந்து வைக்காதீங்க. இப்போது கொஞ்சமாக கொரியாண்டர் ஆட் பண்ணிட்டேன், கொரியாண்டர் லீவ்ஸ். லாஸ்ட்டு கார்னிஷ்காக கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு.
நமக்கு யூஸ் பண்ண மசாலாஸ் எல்லாமே அவைலபிள் மசாலாஸ் தான் வீட்டில். சில்லி பவுடர், பெப்பர் பவுடர், கொரியாண்டர் பவுடர், டர்மரிக் பவுடர், இது எல்லாமே காமனாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். இதை வச்சே சூப்பர் டேஸ்டியான பெப்பர் சிக்கன் ரெடி பண்ணிடலாம். டேஸ்டியான பெப்பர் சிக்கன் ரெடி. இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.